நான் புஷ்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மொபைல் ஸ்பீக்கர் ரிப்பேர் பற்றி தான் பார்க்க போகிறோம். என் ஃபோனில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி பட்டுருச்சு. நான் அதை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். நான் என்னென்னவோ ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி பார்த்தேன், ஆனால் எனக்கு அது சரியாகல. அப்புறம் சர்வீஸ் சென்டர் கொடுத்து ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சேன். இதை பற்றி நான் கூகுளில் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் ஒரு வெப்சைட் பார்த்தேன். அதில் தூசு, ஃபோனில் தண்ணி விழுகிறது, இதெல்லாம் எப்படி ஈஸியாக சரி பண்ணணும் அப்படின்னு அந்த வெப்சைட்டில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது மாதிரி மொபைலில் சவுண்ட்னால் கஷ்டப்படுறவங்களுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், எல்லோரும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணதும் அதில் ஃபஸ்ட்டு வர வெப்சைட் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் அந்த கிளிக்குங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சவுண்டு எப்போ வரைக்கும் ஸ்டாப் ஆகுதோ அப்போ வரைக்கும் அது ஓட விடுங்க. அப்போ உங்கள் ஃபோனில் இருக்கிற தண்ணி, தூசு எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். இது சவுண்டு கம்மியாக இருக்கிறதுக்காக மட்டும் யூஸ் பண்ண வேணும்னு அவசியம் இல்லை. எல்லாருமே யூஸ் பண்ணி அடிக்கடி ஸ்பீக்கரை சரி பண்ணிக்கலாம். உண்மையாலுமே இது சூப்பரான வெப்சைட். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம பார்க்கலாம். See you next video. Stay safe and take care. Bye bye.